சும்மா சில எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என் கூட யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா பூர்ணி அக்கா தான் இருக்காங்க. நீங்கள் அமெரிக்கா விளாகில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாமே ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணீங்க சேர்ந்து விளாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ். அதே மாதிரி உங்கள் ரெக்வஸ்ட் கேட்க விளாக் போட ஆரம்பிச்சிட்டோம். ஹாய் சொல்லுங்கக்கா. ஹாய் அக்கா, இன்னைக்கு நம்ம என்னக்கா விளாக் பண்ண போகிறோம்? அதுவா போட்டோம் ஓகேங்களா. ஆக்சுவலி என்னன்னா எங்கள் பூர்ணி அக்காவோட தம்பி கணேசனா வந்துட்டு ஃபாரின் போயிட்டாரு. அவங்க பையனுக்கு ஒரு கேஸ்டிங் பண்ணி அமைச்சிருக்காரு. கேஸ்டிங் பண்ணி எதுக்காக அமைச்சாரு? நாளைக்கு அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. நாளைக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. அதான் முக்கியமான ஒரு விஷயம். சொல்லுங்க. பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. ஸோ அப்பா இங்க இல்ல, ஊர்ல இருக்க. அப்படி அதனால சரி ஓகே, நல்லபடியா அவனுக்குன்னு ஒரு கிஃப்ட் ஞாபகமா இருக்கணும்ல, அதுக்காக அவன் பண்ணி கொடுத்து அமைச்சிருக்கான். அப்படியே அத்தையோட கிஃப்ட்டும் என்னன்றத பார்க்கலாம். ஓகே, நான் இங்க 2 முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நீங்க போன வீடியோ பார்த்துருப்பீங்க, அக்கா ரொம்ப குள்ளமா இருந்திருப்பாங்க. இப்போ ஏன் ஷோல்டர் அடிக்கு வந்திருக்காங்க? அது என்ன காரணம் அப்படின்னா, நீங்க பாத்தீங்களா, ஆக்சுவலி அவங்க இவ்வளவுதான் இருப்பாங்க. எனக்கு தங்கச்சி மாதிரி இருப்பாங்க, அதனால சூப்பர் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டாவது இவன் இப்ப கூப்பிட்டானேன்னு வந்தேன் பாத்தீங்களா, என்ன முதல்ல உதச்சா சரியா. ஆமா ஓகேங்களா. இப்போ வந்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆக்சுவலி பூர்ணி அக்கா கூட சேர்ந்து 3வது vlog பண்ண வேண்டியது ஒரு பீச் பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அது தெரியுமா? ஆமா, பீச்சுக்கு போலான்னு பிளான் பண்ணோம் 2 days முன்னாடி. பட் இந்த களிசடை வரல. பட் அதனால நான் போகாம இல்லையே, நான் போயிட்டு தான் வந்தேன். அதனால நான் சாரி கேட்டுக்கிறேன். அக்கா ரொம்ப கோவப்பட்டாங்க. வரல, அடிக்கடிக்கு ஃப்ரேம் விட்டு வெளில போக கூடாது. ஃப்ரேம்ல வணங்க செங்கல நூத்தி நான் சாரி கேட்டேன். ஏய் நாளக தெரியும்டா. நான் சாரி கேக்குறேன்க்கா. எதுக்கு சாரி? நான் வரல இல்ல. ஐ அம் சாரி. அதுக்கு பதிலா ட்ரீட் வெச்சிட்டா எனக்கு ஓகே. ஓகே, இத்தனை நாள் செய்தியில் முடிவடைகிறது. மீண்டும் ட்ரீட் கேட்டாலே அவ்வளவுதான். சரி ஓகே, இப்போ வாங்க நாம என்ன பண்ண போறோம் பார்க்கலாம். வாங்க. நான் செங்கல்ல இருந்து இறங்கிட்டு வா. இறங்கிடு. ஹாய். ஹாய். என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்னா வந்த பார்சலை பிரிக்க போறோம். பிரிச்சு பார்த்துட்டு பிரிச்சு பார்த்தாதானே தெரியும் எப்படி வந்திருக்குன்ட்டு. கண்டிப்பா. ஆமா. வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க. ஆமா, இன்னைக்கு ஒரு புட் அது இதுலயோ சாரிக்கா. அந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணி வாங்க வந்து டேஸ்ட் பாருங்க. சரி ஓகே, இழுக்காத. ஓகே, இழுக்காம கஷ்டமா இருக்குக்கா. ஓகே ஏண்டா? ஓகே, இப்போ கத்தி கூட இல்லாம திறக்க போறோம். பரவாயில்ல எடுங்க. கையில பிளேட் இல்ல, கத்தி. அதாவது வாயாலே காலங்காலம் பால் பாக்கெட் பிச்சு எறிகிறவங்களுக்குலாம் இப்படிதான். பாருங்க, இப்ப நம்ம வாங்க ஓபன் பண்ணி பாத்துடலாம். ஒண்ணு இல்ல, ரொம்ப கஷ்டமா இல்ல. அப்பாவோட கிஃப்ட், அதாவது என் தம்பி அவன் மகனுக்காக கொடுக்குற ஞாபகமான கிஃப்ட். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கட்டி போஸ்டர்ல சுத்தி கொடுத்துருக்காங்க. போஸ்டரே இல்ல அந்த மாதிரி. என் சமையல் கைஸ் நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுற வெயிட் பண்ணுங்க. நல்லா இருக்குக்கா. வாவ் வாவ் அக்கா, அப்படியே தலையில புடிச்சிருக்கா. சொன்னலக்கா நான். வாவ், அப்படியே காட்டுங்க. இங்க எடுத்துறேன். இங்க எடுத்துலாம். கிட்ட போங்க. பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக வந்திருக்கு. பாப்பா வயிற்றுல இருக்கும் போது எடுத்த ஃபோட்டோ இது, வளகாப்பப்ப. அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி தான் இருக்குது குட்டி செல்லம். அவங்க அப்பா ஃபஸ்ட்டு எடுத்த கிஸ் அண்ட் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ பாப்பாவோட. அப்படியே இப்படி வந்தீங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு, அப்புறம் தொப்புள் கொடி பாப்பாது, பேங்கிள்ஸ், காப்பு பேங்கிள்ஸ் சொல்லுவாங்கள்ல அது, பாப்பா பிறந்த டைம், அப்புறம் வெயிட்டு, பாப்பாவோட டேட். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. பாப்பாவோட கை பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. பாப்பா கை 2 கையும் காலும் ரொம்பவே அழகாக இருக்குது. பாப்பாவோட பேர் விஹான். ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அவங்க அப்பா பேர் லோகேஸ்வரன். ஸோ அப்படியே அழகாக வந்திருக்கு. நான் இப்படி எதிர்பார்க்கல, ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. நிஜமாக சொல்கிறேன், ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த ஞாபகத்தை எப்பவுமே அழிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்பவும் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு கிஃப்ட், தி பெஸ்ட் கிஃப்ட் பாப்பாக்கு. என் தம்பி இப்படி யோசிச்சிருக்காரு. இந்த அறிவு இல்லாமல் போச்சு. இருக்கிறவங்க தான்.
இருக்கிறவங்க தான் அதை யூஸ் பண்ணோம்னா எனக்கு ஆல்ரெடி இருக்கு பட் ஆனா நான் அடிக்கடி அதை வெளியில காட்டுறது இல்ல. ஆமா ஆமா. ஏன்னா இந்த மாதிரி கறி சடைங்கலாம் திருடிடுவாங்க, அதனால எடுக்கிறது இல்ல. எனக்கு காசுலாம் போறா இல்லக்கா. சரி ஓகே vlog. ஓகே. அடுத்து அத்தையோட gift என்னன்னு பார்க்கலாமா? அதுதான் இருக்குல்ல ஹைலைட். பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா இந்த அத்தையோட gift அந்த பாப்பாக்கு, குட்டி பாப்பாக்கு என்னவா இருக்கும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டிப்பா நீங்க கண்டுபிடிக்க மாட்டீங்க, லூஸ் ஏதோ சொல்லுதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஒண்ணும் இல்ல, பாப்பாக்கு ஒரு சின்னதா ஒரு சைக்கிள் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணேன். ஸோ அது வந்திருக்கு. நானே இன்னும் ஓபன் பண்ணி பார்க்கல எப்படி இருக்குன்ட்டு. வாங்க நம்ம அமேசான்ல தான் போட்டேன், என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா நான் ஒன்னு ஆர்டர் போட்டேன், வந்தது என்னன்னு தெரியாதுல்ல, ஓபன் பண்ணி பார்த்தா தானே தெரியும். வாங்க பார்க்கலாம். சல்லியா உடஞ்சி போன மாதிரி இருக்கு. இப்ப அப்படியே மேஜிக் பண்ணலாமா? வாங்க மேஜிக் பண்ணிட்டு இதெல்லாம் அதோட ஜாயின் ஆகுதான்னு பார்த்துட்டு அப்புறம் டிசைட் பண்ணலாம். சைக்கிளா வருதான்னு பார்க்கலாம். இப்பதான் எங்க அக்காவோட மூளையை பார்க்க போறீங்க, எப்படி பண்ண போறாங்க. சத்தியமா அதெல்லாம் வராது, ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணுவோம். நம்பர் 1 ப்ராடக்ட் இதுதான். சோ இதுதான் நம்பர் 1 நம்பர் 1. அப்படிதான் இந்த ஷீட்ல போட்டுருந்து மேப். இந்த மேப்பை வச்சு தான் நாங்க என்ன பண்ண போறோம். மேப் இல்ல இதுக்கு பேர் வந்துட்டு தெரியல, இது ப்ளூ பிரிண்ட். இது ப்ளூ பிரிண்ட் இல்ல, இது பிளாக் தான் இருக்குது. இது பேர் பிளாக் பிரிண்ட். ஆமா. ஓகே வாங்க ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் 1 எதுப்பா? இதுதான். Insert the fender in the front wheel assemblies rod as the core figure. நம்பர் 2 எதுப்பா? நம்பர் 2 பெரிய பீஸ் இருக்கா? இது இல்ல. அதுதான். ஓபன் பண்ணுப்பா. அதாவது இந்த பிக்சர்ல அது ஃபுல் பீஸா இருக்குது, இதுல அதுவே பாதி பாதியா இருக்கு. ஏய் குடுத்துருக்காங்கடா. இததான் நாங்க வாங்கலாம் ட்ரை பண்ணி கிடைச்சிருச்சு. ஸ்க்ரூ டிரைவர்லாம் கிடைச்சிருச்சு. ஓகே அத மேல இதுல வைக்கிறோம். இந்த நம்ம செகண்ட்ல வைக்கிறேன். ஃபிட் பண்ணி அப்புறம் தேட போற பாத்துக்கணும்ல. ஆமா இருக்கா பாரு. அது பாரு, அது ஓபன் பண்ணி பாரு. இருக்க போகுது. இருக்குடா. இது பேர் தான் பேக்ரவுண்ட் நாய்ஸ். தடங்களுக்கு வருதுகிறோம். அது அப்புறம் போட்டுட்டு கடைசில கடைச்சி திருப்பியும் ஸ்பிட் பண்ண வேண்டியது. ஓகே. ஒரு கெஸ்ஸிங்லயே போயிட்டு இருக்கு. அக்கா சிசர் வாங்குங்க அவங்க கிட்ட. வீடியோல இதெல்லாம் ரெக்கார்ட் பண்றது. ஓகே விளையாடாதடா, முதல்ல ரெடி பண்ணுவோம். விளையாடிட்டு இருக்கா இப்பதான் என்ன சின்ன பிள்ளை மாதிரி. இந்த போர்டு இது கிடையாதுக்கா. ஆடுமா இல்ல அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆமா வில் செட்டில்ட். சரி கூடு ஃபிட் பண்ணலாம். அப்பா இது ஓகே. இது என்னது? அதுதான் அத ஃபிட் பண்றது. நீ கலிசல மாதிரி இருக்கேன் எனக்கு. एक्चुअली நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடண்ட். இத சொல்லுங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடண்ட் மட்டும் தான் சொல்லிக்கலாம், இன்ஜினியர்னு சொல்ல முடியுமா உன்னால? முடியும். நம்ம அடுத்த லூஸ் வந்துச்சு. குறுக்க அந்த கௌசிக் வந்தா நடுவுல யாரோப்பா வந்தது? சைக்கிள் இப்பதான் வந்து ஸ்கூட்டிலாம் வந்து பார்க்கலாம். அக்கா இன்ஜினியரிங் ஸ்டூடண்ட் இல்லக்கா, இன்ஜினியர்க்கா. லைட்டா பசிக்கும்ல, மாம்பழத்தையும் நடுவுல போட்டுக்கோங்க. கொட்டை எனக்கா? ஏய் ஏன் பாரு கொட்டை இல்லையா? கொட்டை வேணா எடுத்துக்கோ. ஓகேயா? என்ன ஓடுதாப்பா? ஆமா. அது ஓடல. அது சும்மா டைம் எடுத்து போட்டுலாமா? சர்சர்னு போற மாதிரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சைக்கிள் பண்ணி முடிச்சிட்டோம். காமிங்க. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுவோம்னு நினச்சி பார்க்கல. இதுக்கு கடையிலே போய் அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம்னு நினைக்கிறேன். பட் அப்படி இருந்தால் நம்ம மூளை கசக்கிட்டோம். எப்படி காட்டுங்க. நாங்கள் வாழ்க்கையிலே முதல்ல சைக்கிள் செட் பண்ணிடுவோம். எனக்கு தான் ஃபஸ்ட் டைம். உங்களுக்கு எனக்கு தான் ஃபஸ்ட் டைம். அப்பா எப்படி இருக்கு? ஒரு வழியாக முடிச்சிட்டோம். ஹேண்டில் பார் சுத்துக்கா. அப்படி சொல்லுக்கா. இங்கே பார்த்தீங்களா வேற லெவல் கைஸ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சைக்கிளை பார்த்தாச்சு. ஆமா. நெக்ஸ்ட் என்ன பார்த்தலாமா? வேற என்ன ட்ரெஸ் தான். அந்த சைக்கிள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணோன்றத பிரிபிரியா ஸ்பீடா போட்டுறலாம். ஆமா ஆமா. எவ்வளவு நேரம் வர்க். ஆமா. நாம பழைய தடைகள் தாண்டி சொல்ல முடியாத தடைகளை தாண்டி பண்ணிட்டு இருக்கோம். ஆமா. இதுவும் அதே அமேசான்ல வாங்குனது தான். ரெட் கலர்ல அழகான ஒரு டி-ஷர்ட். சூப்பரா இருக்குல. பாத்துக்கோங்க. அதுக்கு ஏத்த Black கலர் பேண்ட். அதுக்கு மேட்சிங்கா ஒன்று வேணும்ல. என்னது? ஷூஸ். அழகா இருக்குல்ல. குட்டி செப்பல் பாப்பாக்கு ஏற்ற மாதிரி. நம்ம சேனலுக்கு கூட சீக்கிரம் மைக் வாங்குறோம். க்ளோஸ் அப் ஷாட்ல எடுக்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சவுண்ட் கேட்கலாம் லைட்டா. நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஷாப்ல தான் வாங்குனது. ரொம்பவே நல்லா இருக்கு. பட் ஆனா பிரைஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. பட் பரவாயில்ல. பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ். அப்புறம் வாங்கிடுவோம். அதெல்லாம் வாங்க முடியாது. இது எப்படி வாங்கணும் பாத்தீங்கன்னா, நல்லா இருக்கா? ஒரு அழகான கோட் ஷூட் மாதிரி. இப்படி நல்லா இருக்குல்ல. ஸ்கை ப்ளூ கலர் நல்லா இருக்கு. நான் பக்கலாம ட்ரெஸ் விளம்பரம் போயிடலாம்க்கா. அவங்க ட்ரவுசர் அதுக்கு மேட்சிங். ஓகே. நெக்ஸ்ட் இது மட்டும் இருந்தா போதுமா? விளையாடுறதுக்கு பொம்மை வேணும்ல. அனைத்து பொருள் கிடைக்கும் இடம் பூர்ணி அன்கோ. அத்தை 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 அன்கோ. இல்ல என்ன சிறப்பு அப்படின்னா ஒரு gift கூட gift ராப் பண்ணல. எல்லாம் டப்பா டப்பாவா இருக்கு. குழந்தைக்கு வந்து பிரிக்க தெரியாதுல்ல. குழந்தை எப்படி பிரிக்க சொல்ல முடியுமா? குழந்தை பாவம்டா. என்னது நாடா? இது வந்து இப்படி மாதிரி இப்படி வலிச்சுட்டே போலாம். அப்படியே வலிச்சுட்டே போற நாய் பொம்மை நல்லா இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லைட்ல இருக்குங்க. இல்ல லைட் எல்லாம் இல்ல ஏரியால. அப்புறம் என்ன பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் தி லாஸ்ட் அண்ட் தி பெஸ்ட் கிஃப்ட்னு சொல்லலாம். நிறைய வாங்கியாச்சு, அதெல்லாம் முன்னாடி போயாச்சு. நெக்ஸ்ட் வேற என்னன்னா, வேற என்ன கோல்டுல முடியாது, வேற எதுவுமே இருக்காதுல்ல. என்ன வாங்கிருக்கோம் பாருங்க. ரிங் வாங்கிருக்கோம். நல்லா இருக்கா? இது ஒண்ணு அவ்வளவுதான். அத்தையோட சின்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. இதுல எது நல்லா இருக்கு, இதுல எது ஓகே அப்படின்றத நீங்க சொல்லுங்க. நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் வந்து நாளைக்கு, அதாவது இன்னைக்கு ஜூன் 8, நாளைக்கு ஜூன் 9. ஆக்சுவலி நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன். ஸோ அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய என்ஜாய் பண்ண மிஸ் பண்றீங்க. ஓகேங்களா? நாங்களும் யூடியூபருக்கு பிகினர் தான். ஸோ நீங்க சப்போர்ட்டா அடுத்த வீடியோஸ் எங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகேவா? ஆமா, நீங்க இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இவன் இன்னும் கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் ஆகி நல்ல வீடியோஸ் எல்லாம் போட ஆரம்பிக்கலாம். ஸோ நீங்களும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நானும் ஏதோ சப்போர்ட் பண்ணுறேன். நீங்க சப்போர்ட் பண்ணனால தான் இந்த வீடியோ நாங்கள் எடுக்கிறோம். இல்லை நாங்கள் கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவாக்கா? இதோட நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு தான் ஃபன்னாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நாங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ரொம்ப இதுவாலாம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, அப்பா கொஞ்சம் தூரமாக இருக்கனால சரி எல்லாம் ஃபீல் பண்ணுறோம். ஸோ அதனால் சிம்பிளாக தான், யாருமே கிடையாது, சிம்பிளாக பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதில் நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை உங்ககிட்ட காட்டுறோம். ஆக்சுவலி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் தான் ஃபஸ்ட், எங்கள் ஃபேமிலி நாங்கள் ஃபஸ்ட் யூடியூபர்ஸ். ஆமா, அந்த பெருமை எங்களுக்கு தான். அந்த கப்பு நமக்கு தான். ஓகேவா? ஸோ நாங்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு காட்ட முயற்சி பண்ணுறோம். மேக்ஸிமம் நாங்கள் தான் ஃப்ரேமில் வருவோம். ஆமா, நாளைக்கு டெக்கரேஷன்ல இருந்து கேக் வெட்டுற வரைக்கும் எல்லாத்தையுமே காட்டுறோம். ஓகேவா? நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். நீங்க? நான் கண்டிப்பா ஆர்வமா இருக்கோம். ஏன்னா நீங்களும் அப்படியே இருங்க. ஒரு அத்தையா ஆர்வமா இருக்கேன். பட் பாப்பா வருவாங்க. ஆமா. அது பிரியாணி தானே? குக்கோ கூட கிடையாது. வெஜிடேரியனா? சாம்பார் சாதம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், பிரியாணி தான். ஆமா, இல்லைன்னா அக்கா விட மாட்டேன். ஏன்னா அக்கா எனக்கு ட்ரீட் தர வேண்டியது.
வாங்குற சம்பளத்துக்கே நான் ட்ரீட் தரல. அக்கா, விடுங்க. அதுக்குள்ள அடுத்த ட்ரீட்டுக்கு போயிட்டான். முதல்ல அவன் வாங்குற சம்பளத்துக்கு ட்ரீட் தர சொல்லுங்க. சரியா? நீங்கலாம் கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லி புரிய வச்சு நீங்க அந்த சப்ஸ்கிரைப் தட்டி விட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவன் ஏதாச்சும் எனக்கு பார்த்து பண்ணுவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்து அவனுக்கு எனக்கு பண்ணலன்னா நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அக்கா, அவ்வளவு நானே குறி சேர்க்கிறப்ப சேர்த்து 300 வந்திருக்கேன். எனக்கு அவன் ட்ரீட் தந்தானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எனக்கு ட்ரீட் தரலனா எதுவும் பண்ணாதீங்க. நீங்க இந்த வீடியோக்கு ஒரு அவனை வெளில அனுப்பிச்சிருங்க பேசாம. நீங்க இந்த வீடியோக்கு 500 லைக்ஸ் மட்டும் கொடுத்துட்டு ஒரு 200 சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டீங்கன்னா கேக் அக்காவோட வெட்டுறோம். ஓகேவா? வேண்டா, ஒரு 300 ரூபாய் கேக்குக்கு இத்தனை பேரை கூப்பிடுறேன். வந்துட்டீங்கன்னா 500 சப்ஸ்கிரைப் கேக் வெட்டுறோம். ஓகேவா? ஏங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஏதோ 50 பேரை தூக்குனியா, 50 பேர் தூக்குனதுக்கு ஒரு குட்டி கேக் வெட்டினா மொட்டை மாடியில. ரெண்டாவது வந்து ஒரு 300 பேரை தூக்குனா பார்க்ல வெட்டினா. அடுத்தது 500 பேருக்கு டார்கெட். 500 பேருக்கு அடுத்த மொட்டை மாடியா? ஆமா, இங்க வெட்டிடுவோம். அக்கா பூனை அக்கௌண்ட் சேர்ந்து வெட்டிடுவோம். சரி, ஓகே गाइस, வீடியோ ரொம்ப வளவளன்னு போயிட்டு இருக்கு. ஆமா, ஸ்டே டியூன். நாளைக்கு பண்றோம், மாஸ்க் கலப்புறோம். ஓகேவா? ஓகே गाइस, பை.